டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் ஏர் கண்டிஷனிங். ஏர் கண்டிஷனிங் எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது, அதில் என்னென்ன டைப் இருக்குது, நம்முடைய அப்ளிகேஷன் என்னங்கிறது இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஏர் கண்டிஷனிங் என்பது ஒரு ரூமில் இருக்கக்கூடிய ஹீட்டு, குமிடிட்டி அண்ட் குவாலிட்டி ஆஃப் ஏர் இது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டிவைஸ் ஏர் கண்டிஷனிங். ஏர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டைப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விண்டோ ஏர் கண்டிஷனிங், ஸ்பிளிட் ஏர் கண்டிஷனிங், சென்ட்ரலைஸ்ட் ஏர் கண்டிஷனிங், பேக்கேஜ் ஏர் கண்டிஷனிங். நம்ம பார்க்க போகிற டைப் விண்டோ ஏர் கண்டிஷனிங். இதில் உள்ள எல்லா காம்பனன்ட்ஸுமே ஒரு பாக்ஸ் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. விண்டோ ஏர் கண்டிஷனிங்கில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரெஃப்ரிஜரன்ட் R410A. இதில் உள்ள காம்பனன்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பேன்ஷன் வால்வ், evaporator. First, compressor. It is hot part of the air conditioning system. It is used to increase the pressure and temperature of the vapor refrigerant. Then condenser. இது vapor refrigerant liquid refrigerant convert பண்ணும். Expansion valve. It is used to reduce the pressure and temperature of the liquid refrigerant. Then evaporator. இது liquid refrigerant மறுபடியும் vapor refrigerant convert பண்ணும். evaporator தான் ஏர் கண்டிஷனுடைய கூலிங் பார்ட். இது ரூம்ல இருக்கக்கூடிய ஹீட் ரிமூவ் பண்ணி ரூமுக்கு கூலிங் எஃபெக்ட் தரும். இதுதான் ஏர் கண்டிஷனுடைய ஒர்க்கிங் ப்ராசஸ். இப்போ ஏர் கண்டிஷனுக்கும் ரெஃப்ரிஜிரேட்டருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் கண்டிஷனிங்கில் கூலிங் ப்ராசஸ் அண்ட் ஹீட்டிங் ப்ராசஸ் ரெண்டுமே இருக்கும். ரெஃப்ரிஜிரேஷனில் கூலிங் ப்ராசஸ் மட்டுமே நடக்கும். ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து ஃபுட் ஐட்டம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் ஏர் கண்டிஷனை ஹியூமன் கம்ஃபர்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம்.